வெல்கம் டு லேர்ன் நேச்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனா மறக்காம லைக் பண்ணிருங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோக்கி வரும். அப்புறம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். என் பேர் தான் சிவனேசன். சரி வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எல்லாருக்குமே இதுமாரி ஒரு கேள்வி வரும் சில நேரம். அது மட்டும் இல்லாமல் இது மேலே ஒரு குழப்பமும் வரும். ஒருத்தவங்க பொய் சொன்னால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, முக்கியமாக நம்ம கூட பழகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸு, நம்ம கூட க்ளோஸாக உள்ளவங்க பொய் சொன்னால் எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஒருத்தவங்க பொய் சொல்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குன்னா 54% வாய்ப்பு இருக்காங்க ஒருத்தவங்க பொய் சொல்கிறத கண்டுபிடிக்கிறத. அது மட்டும் இல்லாமல் அதிகமான பொய்யை வந்து எக்ஸ்ட்ராவன்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்களாம், பொய் சொல்லுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இன்ட்ராவன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவன்ஸோட கம்மியாக தான் பொய் சொல்லுவாங்களாம். எக்ஸ்ட்ராவன்ட்னால் எல்லோரும் கூட ஈஸியாக பழகுவாங்க, இன்ட்ராவன்ஸ்னால் எல்லோரும் கூட ஈஸியாக பழக மாட்டாங்க, கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. சரி, இப்போ ஒருத்தவங்க பொய் சொன்னால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இப்போ ஒருத்தவங்க பொய் சொன்னாங்கன்னா அவங்களோட மேனரிசமும் அவங்களோட ஸ்பீக்கிங் பேட்டர்னும் மாறுமா. நீங்கள் இப்போ தினைக்கும் ஒருத்தவங்க கூட பழகிட்டு இருப்பீங்க, உங்க கூட ஃப்ரெண்டாக இருப்பாங்க, இல்லை ரொம்ப க்ளோஸான யாராச்சும் ஒரு பர்சனாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க, அவங்க எப்படி பேசுவாங்க, அவங்களோட மேனரிசம்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்க பொய் சொல்லும் போது அவங்களோட ஸ்பீக்கிங் பேட்டர்னும் மேனரிசமும் மாறுமா. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது எப்படா நம்ம கிளாரிஃபை பண்ணுறது அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, நீங்கள் படம்லாம் நிறையா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து இப்போ ஏதாச்சும் ஒரு கிரிமினல் படத்தை எடுத்துப்போம். அதில் வந்து கிரிமினலை பிடிச்சி வச்சு போலீஸ் வந்து கேள்வி கேட்டுட்ருப்பாங்க. நீ யார், உன் பேர் என்ன, நீ எங்கேருந்து வந்த, இதுமாதிரி காமனான விஷயத்தெல்லாம் ஏன் கேட்பாங்கன்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் ஏன்னா கிரிமினல் வந்து முன்ன பின்ன தெரியாத பர்சன், போலீஸுக்கு முன்ன பின்ன அவனை பற்றி தெரியாது. அதனால அவனோட மேனரிசமும் அவனோட ஸ்பீக்கிங் பேட்டர்னையும் கண்டுபிடிக்கிறதுக்காக இதுமாரி கொஷின் கேட்பாங்க. நீ யார், நீ எங்கேருந்து வந்த, இதுமாரி சிம்பிளான கொஷின் கேட்பாங்க. அப்போ வந்து உண்மையாக தான் சொல்லுவான். அது மட்டும் இல்லாமல் அவனோட ஸ்பீக்கிங் பேட்டர்னையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் அவனோட மேனரிசம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் போலீஸுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் அவங்க கேட்பாங்க. அப்போ வந்து பொய் சொல்லுவான். அப்போ அதில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும், சின்னல கொஞ்சம் பெருசாகவே மாற்றம் ஏற்படும். அதை வச்சு இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இதுமாரி விஷயத்த நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரி, ரெண்டாவதாக என்ன விஷயம் இருக்குன்னா, இதான் அது த யூஸ் ஆஃப் நான் கன்கரண்ட் கெஸ்டர்ஸ். கெஸ்டர்ஸ்னால் ஒரு செயல், பாடி லாங்குவேஜ்னு வச்சுக்கோங்களேன். அதுமாரி தான் கெஸ்டர்ஸ், ஒரு போஸு, இதுமாரி நிறைய விஷயம் வரும். சரி, இப்போ ஒருத்தன் பொய் சொல்கிறான்னா, உதாரணத்துக்கு அவன் வந்து ஆமான்னு ஒரு பொய் சொல்கிறான். நீங்கள் எதை கேட்குறீங்க, அதுக்கு ஆமான்னு சொல்கிறான். அப்போ வந்து அவன் ஆமான்னு சொல்லுவான். ஆனால் அவன் மண்டையை போட்டு இப்படி ஆட்டுவான், இல்லை இல்லைன்ற மாரி. இப்போ அவன் சொல்கிற விஷயத்துக்கும் அவனோட பாடி லாங்குவேஜுக்கும் சம்மந்தமே இருக்காது. இதை வச்சு ஒருத்தன் பொய் சொல்கிறான்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு சூப்பரான பாயிண்ட்டு. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். என்னென்னா, அவன் சொல்கிற விஷயம் ஒன்று இருக்கும், ஆனால் அவன் செய்கிற விஷயம் வேறு மாரி இருக்கும் அவனோட பாடி லாங்குவேஜ்லாம். அதை வச்சு நம்ம அவன் பொய் சொல்கிறான்னு கண்டுபிடிச்சிடலாம். முக்கியமான பாயிண்ட்டு, அதனால தான் நான் எத்தனை அடி சொல்கிறேன். அடுத்த விஷயம் என்னென்னா, நாட் சேயிங் எனஃப் இன்ஃபர்மேஷன். என்னடா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, ஒன்றுமே இல்லை. இப்போ ஒருத்தன் உண்மையை சொன்னால் அவன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக, கொஞ்சம் ப்ரீஃபாக தான் சொல்ல முடியும். நீங்கள் எதிர்பார்த்த ஆன்சரோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிருக்கும், ரொம்ப நிறையாலாம் இல்லை. அதேமாரி ஒருத்தன் பொய் சொல்கிறான்னா அவன் ரெடி பண்ண வச்சு இந்த ஆன்சர், அதாவது இந்த ஸ்டோரி, அதை மட்டும் தான் அவன் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவான். அதை தாண்டி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வராது. அவன் ரெடி பண்ணி வச்ச ஸ்டோரியை மட்டும் தான் சொல்லுவான். அதை தாண்டி வேறு எதுவுமே சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுக்கு சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவான். இதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு சொல்கிறேன். ஒருத்தன் பொய் சொன்னான்னா அவனை வந்து நீங்கள் ரிவர்ஸ்லேருந்து இந்த கதையை சொல்கிறா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் வந்து திணறுவான். அதே உண்மையாக சொல்கிறவன் வந்து ரிவர்ஸ்லேருந்து அவன் சொன்ன விஷயத்த சொல்ல முடியும். பொய் சொன்னவனால் சொல்ல முடியாது, கஷ்டப்படுவான். ஏன்னா மறந்து போயிடுவான், குழப்பமும் வந்துடும். அடுத்தது, இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷனாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, அன்யூஸ்வல் ரைஸ் ஆர் ஃபால் இன் வோக்கல் டோன். இதை வந்து யார் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காருன்னா ஒரு டாக்டர். அவர் அது மட்டும் இல்லாமல் சைக்காலஜிஸ்ட்டு. அவர் பேர் வந்து டேவிடு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு கம்பெனியோட சிஇஓ. அந்த கம்பெனி பேர் வந்து telll. அந்த கம்பெனியில் வந்து நம்ம எப்படி அடுத்தவங்களோட எமோஷனை ரீட் பண்ணுறது, இதுமாரி விஷயத்தெல்லாம் சொல்லி தருவாங்க. அந்த இடத்துல தான் இதை வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு சைனீஸ் வாலண்டியர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற மெம்பர்ஸ், சாதா மெம்பர்ஸும் வச்சுருக்காங்க. அந்த சைனீஸ் லைவ் பண்ணும்போது அவன் வந்து அவனோட வோக்கல் டோன் வந்து அதிகமாக இருந்துச்சான். ரொம்ப கத்தி பேசினானா பொய் சொல்லும் போது, மற்றவங்க வந்து கொஞ்சம் சத்தத்தை குறைச்சி பேசுனாங்கன்னா, நிறைய கண்ட்ரி போய் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாரி பேசுவாங்களே பொய் சொல்லும் போது, அதனால நம்ம இதை வச்சு ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனால் இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன் திடீர்னு பொய் சொல்லும் போது அவனோட வோக்கல் டோன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அப்படி இல்லாட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மாற்றம் அடையும். அதில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். அடுத்தது, இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, உங்களுக்கு முன்ன பின்ன வர தெரியாது. ஆனால் அவங்க வந்து நிறைய கதையெல்லாம் அனுப்புவான், பொய் கதையெல்லாம் போடுவான். அவனை பற்றி உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாது. ஆனால் தெரிஞ்ச பர்சன் இருந்தால் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் பாயிண்ட்லாம் சொன்னேன். முன்ன பின்ன தெரியாத ஆள் எப்படா பொய் சொல்கிறத கண்டுபிடிக்குதுன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, இதுதான் ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ இது அதிகமாக ஃபோன் காலில் இதுமாரி பொய்யெல்லாம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது பேங்க்லேருந்து கால் பண்ணுறோம் அதுமாரிலாம் பொய்யெல்லாம் சொல்லுவாங்க. நிறைய பேர் கண்டுபிடிக்க தெரியாது, அவங்களுக்கு தான் இது. அது என்னென்னா அவங்க வந்து ரொம்ப உண்மையை வந்து கொஞ்சோண்டு தான் சொல்லுவாங்க. கொஞ்சோண்டு ஒரு உண்மை இருக்கும், ஆனால் மிச்சம் எல்லாமே பொய் கதையாக இருக்கும். அளந்து இல்லாத கதையெல்லாம் சொல்லுவாங்க. உங்களை மயக்கிற மாரி நிறையா சென்டென்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக பேசுவாங்க. நிறையா விஷயம் பொய்யாக சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தெரியும் கொஞ்சோண்டு உண்மை தான் இருக்கும், ஆனால் ரொம்ப அழகாக பேசுவாங்க. அந்த வேர்ட்ஸ்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுவாங்க. உங்களை எப்படி மயக்கிறது அதுமாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. அதுமாரி பொய்க்கால்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் அவங்கள்ட்ட எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தராதிங்க. டேரெக்டாக அஃபிஷியலாக உள்ள பேங்க் சென்டரில் போய் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா அவங்ககிட்ட கேளுங்க. அவங்க வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணி தருவாங்க. இதுமாரி பொய்க்கால்லாம் வரவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட உள்ள பேங்க் டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி அவங்க உங்கள் காசை ஆட்டையை போட்டுட்டு அவங்க ஜாலியாக இருப்பாங்க. இதை பற்றி ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஸ்கேம்னு ஒரு வீடியோ. அதை போய் தொட்டு பாருங்கள். மேலே ஒரு பெல் ஐக்கான் வரும், மேலே ஒரு பட்டன் வரும் பாருங்கள், ஐ பட்டன். அதை தொட்டு பாருங்கள். அது மூலமாக நீங்கள் போயிடலாம். அடுத்த விஷயம் என்னென்னா இதான் அது த எக்ஸசிவ் ஃபிட்ஜிட்டிங். ஒரு சின்ன இமேஜினேஷன் பண்ணுங்களேன். ஒரு குட்டி பையனோ இல்லை குட்டி பொண்ணோ உங்ககிட்ட போய் சொல்கிறாங்க. அவங்க சொல்லும் போது கையை இப்படி பண்ணுவாங்க, அப்படி இல்லாட்டி காலை இப்படி ஆட்டுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு யோசிச்சிருக்கீங்களா? அது காரணம் அவங்ககிட்ட நிறைய அனாக்சிட்டி ஃபார்ம் ஆகும். போய் சொல்லும் போது இப்படி மூமெண்ட்ஸ்லாம் பண்ணுறதுனால அந்த அனாக்சிட்டி குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்களுக்கே தெரியாமல் அந்த ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நிறைய பெரியவங்களுக்கும் ஒத்து போகும். பொய் சொல்லும் போது இப்படிலாம் பண்ணுவாங்க, அதிகமாக பண்ணுவாங்க. இப்படி பொய் சொல்லும் போது ஆக்ஷன் வச்சும் அனாவசியமான ஆக்ஷன்லாம் பண்ணிட்டு கிடப்பாங்க பொய் சொல்லும் போது. ஏன்னா அந்த அனாக்சிட்டி அவங்களுக்குள்ள ஃபார்ம் ஆகிருக்கும். அவங்க பொய் சொல்கிறனால அனாக்சிட்டி ஃபார்ம் ஆகும். அதை குறைக்கிறதுக்கு தான் இதுமாரி வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அடுத்த விஷயம் என்னென்னா, இந்த தியரி வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொய் சொல்லும் போது வந்து லெஃப்ட்டில் பார்ப்பாங்க, உண்மையை சொல்லும் போது வந்து ரைட்டில் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தான் உண்மை. இப்போ நிறைய பேர் வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நேருக்கு நேரு கண்ணை பார்த்தே பொய் சொல்கிறாங்க. யூஎஸில் ஒரு நம்பிக்கையே இருக்குது. இப்போ ஒருத்தவங்க வந்து கண்ணை நேருக்கு நேரு பார்த்து பேசாட்டி அவங்க பொய் சொல்கிறாங்க, அப்படி இல்லாட்டி அவங்க வந்து உண்மையை ஒழுங்காக சொல்லலை அப்படின்னு ஒரு நம்பிக்கை யூஎஸ்ஏ மக்கள்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். அதுமாரி யூஎஸ்ஏல இதுமாரி ஒரு நம்பிக்கை. சரி, இப்போ ஒருத்தவங்க உண்மையை சொன்னாங்கன்னா ரைட்டில் எப்படி பார்ப்பாங்களா, அதே போய் சொன்னால் லெஃப்ட்டில் எப்படி பார்ப்பாங்களாம். அது வந்து ஓரளவுக்கு தான் உண்மை. ஏன்னா இப்போ நிறைய பேர் அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நேருக்கு நேரு கண்ணை பார்த்தே பொய் சொல்கிறாங்க. உங்களை நேருக்கு நேரே பார்த்துட்டு பொய் சொல்லுவாங்க. நிறைய விஷயம் இப்போ அதுமாரி உருவாயிருச்சு. அடுத்த விஷயம் என்னென்னா, இப்போ உங்கள் யாராச்சும் உங்கள்கிட்ட பொய் சொன்னாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட கண்ணில் இப்படி கையை வச்சுட்டு பேசுவாங்களாம், எப்படி இல்லாட்டி வாயில் கை வச்சுட்டு பேசுவாங்களாம், சில நேரம் கண்ணே மூடிட்டு பேசுவாங்களாம். ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, அவங்களோட ரியாக்ஷன்ஸை ஹைட் பண்ண முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் சில நேரம் கண்ணில் கையை வச்சுட்டு பேசுவாங்க. இதுமாரி விஷயம்லாம் இருக்குது. இது வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு உண்மையான விஷயந்தான். அடுத்த விஷயம் என்னென்னா த குட் லேயர்ஸ். இது ஒரு கைண்ட் ஆஃப் பீப்புள். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச பையனோ இல்லை உங்க கூட க்ளோஸாக இருக்க பையனோ அப்படி இல்லாட்டி உங்களுக்கு முன்ன பின்னா தெரியாது அந்த பையன், ஆனால் உங்களோட ஃப்ரெண்டாக இருப்பான். அவன் வந்து உங்கள்கிட்ட குட்டி குட்டி பொய்லாம் சொல்லுவான். அப்புறம் சம்மந்தமே இல்லாத விஷயத்தெல்லாம் நல்லா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவான். ஒரு ஃப்ரெண்டுமே தான் இருப்பான், ஆனால் நிறையா குட்டி குட்டி பொய்யெல்லாம் யூஸ் பண்ணுவான். இவங்கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதிகமான குட்டி பொய் அவன் சொல்லுவான். அதனால நிறையா ஆபத்துகள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இதுமாதிரி பர்சன்கிட்ட இருந்து நீங்கள் தள்ளி நில்லுங்க. அதிகமாக குட்டி குட்டி பொய் சொல்கிறவன்ட்டெல்லாம் இருந்து உங்களுக்கு நல்லது. சரி, இப்போ நான் சொன்ன பாயிண்ட்லாம் வச்சு ஒருத்தன் பொய் சொல்கிறான்டா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது எல்லாமே ஒரு ரிசர்ச் பண்ணி தான் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு தனியாக ஒரு கோர்ஸே இருக்குது. நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ், FBI, அப்புறம் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களாம் இதை பற்றி தனியாக ஒரு கோர்ஸே இருக்குது. எமோஷன் எப்படி ரீட் பண்ணுறது, ஒருத்தவங்க பொய் சொல்கிறாங்கன்னா எப்படி இதை கண்டுபிடிக்கிறது, அதுக்குன்னு ஒரு படிப்பே இருக்குது. அதை படிச்சுட்டு தான் அவங்க வந்து அதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் நான் சொன்ன விஷயம் ரொம்ப காமனான விஷயம். இது உங்களுக்கு சம்டைம்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எச்சோ ஒருத்தவங்க மேலே ஒரு பொய் சொல்கிறாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போ இதுமாரி விஷயத்தெல்லாம் நோட் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன விஷயத்தெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் யாரும் மறந்துடாதீங்க. என்ன தான் கவலை இருந்தாலும் தூக்கி போட்டு மிஸ்ட்டு எப்போதுமே ஜாலியாக இருங்க, எப்போதுமே ஹாப்பியாக இருங்க. அப்போ தான் உங்கள் சக்ஸஸ் உங்ககிட்ட வரும். அப்புறம் நானும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் ஒரு சின்ன பாய் மை மேஜிக்ஸ்.